ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுடி ட்ரிப். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடை. ஒரு சில ஊரில் அதுக்கு பலகாரம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. வடைங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஸ்வீட், அதாவது அப்பத்தில் ஆரம்பித்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ், பஜ்ஜி வரைக்கும் வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு டெய்லி ஒரு அங்கமாக தான் இருக்குது. இது போக வடைக்குன்னு ஒரு சில பிரியர்கள் இருக்காங்க. அந்த பிரியர்களுக்காக இந்த எபிசோட். வடையில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வடை இருக்குது. அதாவது அப்பம், உளுந்த வடை, ஆமை வடை, பருப்பு வடை, கீரை வடை, தவளை வடை, தயிர் வடை, மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அப்படி நிறையா வடை இருக்குது. எந்த கடையிலையும் வந்துட்டு நிறையா டைப்ஸ் ஆஃப் வடை இருக்குது. வடை மட்டும் இல்லைங்க, அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டமும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாங்க வடை மிக்ஸ் வச்சுருக்காங்க. வடை மிக்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதான் ஒரு முட்டை போண்டா, 2 சமோசா, கொஞ்சம் கிரேவி, ஆனியன் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் இருக்க டேஸ்ட் தாங்க, தனி டேஸ்ட். அதுவும் மழை பெய்யறப்போ போய் சாப்பிட்டோம்னா அதில் இருக்க டேஸ்ட்டே தனி தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வடைங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப சூப்பரான விஷயந்தான். ஓகேவா? நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அங்கே போனீங்கன்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபுடி ட்ரிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.